இதுலேருந்து எந்தெந்த இதெல்லாம் இதை சாப்பிட்டு பார்க்கலாம் இதை சாப்பிட்டு பார்க்கலான்னு ட்ரை பண்ணிங்களா? ட்ரெயின்லாம் எழுதக்கூடாது, அதுவாக இயற்கையாகவே வரும். போய் என்னைக்குனா தூங்கலான்னு போவேன், யாரையும் நம்மக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஏய் போடா, பூமியில் இருக்கிறதெல்லாம் உனக்கே சொந்தம். சாப்பிட்டு திடீர்னு ஏஞ்சி பார்ப்பேன், முடியாது, ஐயோ வேண்டாம், போய் எதாவது சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவேன். என்னென்ன ஏதோ ரோட்டு மேலே குச்சிங்க, டீ பிளேட்டு, இந்த சோடா பாட்டிலுங்க, பில்லேடுங்க, இதெல்லாம் எதாவது ஒன்று சாப்பிட்டேனா போய் கொண்டு வரேன். நிம்மதியாக தூக்கம் வரும், நிம்மதியாக தூக்கம் வரும்மா. சில நேரங்களில் தூங்குறப்ப பாடி அந்தத்தெல்லாமே தங்கும். பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம். ஓ ஏடு, நானா வேண்டாங்கிறேன். இது நான் நினைச்சா மழையை உருவாக்கி அதில் தான் குளிப்பேன். நானே வீட்டில எல்லாம் குளிக்கிறது இல்லை. இப்ப குளிக்கணும்னு நினைச்சு எனக்கா மனசுல என்னைக்கு தோணுச்சுன்னா சும்மா அப்படியே மேல பார்த்தா போதும். சரி, ஆய் மழை பெய்யுங்க. ஆ மழை பெய்வாங்க, அதில் போய் குளிச்சுக்கோங்க. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது. இப்போ மலை வர வைக்க சொன்னா டோட்டல் சிட்டியாக மெதக்க விட்டுருவேன். பவர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. யார் நீயா? அது என்னமா இப்போ கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்டேன். இப்போ நம்ம ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாமா, ட்ரை பண்ணலாமா? ஏண்டா தயங்குற, தைரியமா சொல்றான். சொல்லு, நீ தான் தைரியமா நாளைக்கு சொல்லு. உடம்பே குட்டை வேலை வருது. என்ன என்ன மீனிங்? ஒரு 3 hour ஆச்சு ஆகும் வர்றதுக்கு. ஆமா இருக்க, சாப்பிட்றோமா? சாப்பிட்றீங்களா? ஆ சரி. பாத்தியா, இல்லை இது ஒரு பீர் பாட்டில் பீஸ் இருக்கு. இப்போ இதை சாப்பிட்றேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் என்னென்ன டேஸ்ட் இருக்கும்? இதில் டேஸ்ட் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கும். பாடி ஹெல்த்து நல்லா இருக்குது. பாடி ஹெல்த்தா? லுக் சொல்லட்டுமா? சொல்லு. நல்ல டாக்டரை போய் பார்க்க பாரு, ரொம்ப வீக்காக இருக்கு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா? உங்ககிட்ட பல்லு இல்லாமலே இவ்வளோ சாப்பிட்றீங்க, இவ்வளோ கடிச்சு எடுக்கிறீங்க, எப்படி ஈரில் வச்சு இது பண்ணுறீங்களா? தெரியல, நம்ம வாய்க்குள்ளே போனால் எல்லாம் பஞ்சு மாதிரி. சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.